வெல்கம் டு ஷான் ப்ராப்பர்ட்டி. இப்போ நம்ம பார்க்க போகிற சைட்டு வந்து பார்த்திங்கன்னா கூடுவாஞ்சேரி லொக்கேஷனில் நந்திவரத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ப்ராப்பர்ட்டி கரெக்டாக உங்களுக்கு ஜிஎஸ்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளோட ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூலுக்கு பேக் சைடில் நம்மளோட ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கிரவுண்டு இருக்குது. 2400 ஸ்கொயர் ஃபீட்டு 2400 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லிட்டு 2 கிரவுண்டு இருக்குது. ஃபேஸிங் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்த் வெஸ்ட்டு கார்னரில் நம்மளோட ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு கார்னராகன்றதால உங்களுக்கு சப்டிஷன் பண்ணி கொடுக்கலாம். 20க்கு 60ஆகவும் 1200 ஸ்கொயர் ஃபீட்டாகவும் சப்டிஷன் பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா உங்களுக்கு 800 ஸ்கொயர் ஃபீட்டு வேணுனாலும் 800 ஸ்கொயர் ஃபீட்டு கூட நம்ம கொடுக்கலாம். நம்ம ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி டிடிசிபி அப்ரூவ்டு 80% வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கலாம் நம்ம சைட்டை பொறுத்தளவுக்கு. மேலும் உங்களுக்கு டீட்டெயில் எதனா தேவைப்படுற மாரி இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.